அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஈச்சர் டிராக்டர் மற்றும் 5 கலப்பை மற்றும் 9 கலப்பை இது எல்லாமே விற்பனைக்கு வந்திருக்கு. இதனோட முழு விவரங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளோட டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இதே போன்று உங்களோட டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டாவேட்டர், கலப்பைகள், ட்ரெய்லர், பவர் டில்லர் மற்றும் இதர விவசாய உபகரணங்களை நம்மளோட சேனலில் விற்க விரும்பினா கமெண்ட்டில் எங்கள் காண்டாக்ட் நம்பர் கூடவே விற்பனைன்னு போட்டு தெரியப்படுத்துங்க. நாங்கள் உங்களை காண்டாக்ட் பண்ணுறோம். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிராக்டர் 5 கலப்பை மற்றும் 9 கலப்பை இது எல்லாமே விற்பனைக்கு வந்திருக்கு. முதல்ல பார்த்தீங்கன்னா டிராக்டரோட விவரங்கள் பற்றி பார்த்துருவோம். TN 32 ரெஜிஸ்ட்ரேஷன் கொண்ட ஈச்சர் டிராக்டர். ஈச்சரில் 480 அப்படிங்கிற மாடல் டிராக்டர் தான். ஹவர்ஸ்னு பார்த்தீங்கன்னா 470 மணி நேரம் பார்த்தீங்கன்னா அந்த வண்டி இது வரைக்கும் ஓடி இருக்கு. ஈச்சரில் 480 அப்படிங்கிற மாடல் கொண்ட டிராக்டர். அடுத்ததாக 5 கலப்பையும் சேர்த்து கொடுத்துறதா சொல்லியிருக்காங்க. 9 கலப்பையும் சேர்த்து கொடுத்துறதா சொல்லியிருக்காங்க. மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் டைரெக்டாக ஓனருக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். மாடல் பார்த்தீங்கன்னா 2020 மாடல் டிராக்டர். ஈச்சரில் 480 அப்படிங்கிற மாடல் டிராக்டர் தான். இந்த ஈச்சர் 480 டிராக்டர் மற்றும் 5 கலப்பை மற்றும் 9 கலப்பை இது மூணுமே என்ன ரேட் சொல்கிறாருன்னா 7,40,000 ரூபாய் சொல்கிறாரு. 7,40,000 ரூபாய் சொல்கிறாரு. விலை நெகோசியபிள் தான். நேரில் பார்த்து பேசல விலையை அனுசரித்து குறைச்சிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாரு. இருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தில் காரியப்பட்டி தாலுக் அப்படிங்கிற இடத்துக்கு பக்கத்தில் தான் இருக்குது. ஓனரோட கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறோம். ஈச்சர் டிராக்டர் மற்றும் 9 கலப்பை மற்றும் 5 கலப்பை தேவைப்படுவீங்க. ஓனருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நேரில் போய் பார்த்து கண்டிஷன் எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். நன்றி நண்பர்களே.